Hello friends, welcome to my channel Revati Special. இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போற ரெசிபி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி தாங்க. அதுதான் லெஃப்ட் ஓவர் பிரெட் வச்சு செய்யக்கூடிய பிரெட் ஊத்தப்பம். வாங்க டேஸ்டியா ஈஸியா என்னுடைய மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்க வீடியோக்குள்ள போலாம். பிரெட் ஊத்தப்பம் செய்யறதுக்கு 4 அளவு உள்ள ஹோல் மீல் பிரெட் எடுத்திருக்கேங்க. சப்போஸ் உங்களுக்கு ஹோல் மீல் பிரெட் விருப்பம் இல்லைன்னா ஒயிட் பிரெட் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன ஸ்லைசஸா நம்ம பிச்சு மிக்ஸி ஜார்ல போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு கிரைண்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ 4 ஸ்லைஸ் பிரெட்டையும் சின்ன சின்ன பீசஸாக மிக்ஸி ஜாரில் பிச்சு போட்டாச்சு. இது கூட இப்போ 50 கிராம் அளவுள்ள ரவையை சேர்த்துக்கலாம். 1/2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், அது சேர்த்தாச்சு. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம தயிர் சேர்க்கறது. கூட இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி விட்டு ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, பேட்டர் நமக்கு இது போல நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். நம்ம பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, மிக்சியில் அரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் திக்கா இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா டைலூட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஊத்தப்பம் பேட்டர் ரெடி பண்ணிட்டு அடுத்தது நம்ம அதுக்கு டாப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பொடிசா நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சாப் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடிசா நறுக்குனது சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடிசா நறுக்குன கேரட் 2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள குடை மிளகாய், கடைசியா பொடிசா நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுனால காய்கறி நல்லா நைப்பாயிடும். அதுபோல் நம்ம டாப்பிங் வைக்கும்போது உப்பு இல்லாமல் இருக்காது, நல்லா டேஸ்டாகவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்கறது. காய்கறியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அளவுகள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. டாப்பிங் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஊத்தப்பம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போது ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் நான்ஸ்டிக் தவா வச்சுட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஊத்தப்பத்தை ஊற்ற ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் திக்காவே ஊற்றிக்கோங்க, அப்போதான் திருக்கும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம கிளறி வச்சிருந்த டாப்பிங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. டாப்பிங் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஊத்தப்பம் ஒரு சைடு வெந்துடுச்சு. அடுத்த சைடு நம்ம அதை திருப்பி விட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா ஒரு 3 நிமிஷம் இதை குக் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷம் கழிச்சு நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பிரெட் ஊத்தப்பம் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் லெஃப்ட் ஓவர் பிரெட் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நம்ம இதை போல் செய்யலாம். கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். தேங்க்யூ.